பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தரின் நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் கொடுத்ததான இந்த நாளுக்காகவும் அவர் நம்மோடு கூட பேச போகிற வேத பகுதிக்காகவும் இந்த காலை வேளையிலே கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஜீவனுள்ள தேவன் தாமே இந்த நாளிலே யோசுவாவிற்கு கொடுத்ததான வாக்குத்தத்தத்தை நமக்கும் கொடுத்துள்ளார். யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இந்த நாளிலே நாம் தியானிக்கும் பகுதியாக நமக்கு கொடுத்துள்ளார். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். வாரத்தின் முதல் நாளை துவங்குகிற நமக்கு தேவன் யோசுவாவிற்கு கொடுத்ததான வாக்குத்தத்தத்தை கொடுத்து இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்துள்ளார். இந்த நாளிலே வேலை ஸ்தலங்களிலே, தொழில் காரியங்களிலே இப்படியாய் தேவன் நமக்கு முன்குறித்ததை செய்ய நம்மை அனுப்புகிற எல்லா இடத்திலும் நீர் போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன் இந்த நாள் முழுவதும் நம்முடைய காரியங்கள் அனைத்திலும், நாம் போகும் இடங்கள் அனைத்திலும் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிக்கப் போகிற தேவனை இந்த காலை வேளையிலே நன்றியோடு கூட அவரை ஸ்தோத்தரிப்போம். ஆமென்.